ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஃபுட் மாம் கிச்சன். இன்றைக்கி நம்ம கோல்டு சரியாகிறதுக்காக இன்றைக்கி நண்டு கிரேவி செய்யலான் இருக்கோம். எல்லாருக்குமே இந்த சீசன் பனியாக இருக்குது, அதனால் கோல்டு நிறைய பிடிச்சிருக்கோம். இந்த கிரேவி வந்து கோல்டுக்கு நல்லது. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன். நான் ஒரு 1/2 kg வாங்கி நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு சோம்பு, அதில் ஆட் பண்ணுறதுக்கு மிளகு, ஜீரகம் எல்லாம் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம். ஆல் பர்பஸ் மிளகாய் பொடி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன். தேங்காய் கிரேவிக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் அளவு, ஒரு 20 சின்ன வெங்காயம், பூண்டு பல் நல்ல பெரிய பூண்டு பல் ஒரு 4 பூண்டு பல். இது ரெண்டையும் இடிச்சும் போட்டுக்கலாம், நம்ம கட் பண்ணியும் போட்டுக்கலாம். தக்காளி, இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம ட்ரையாக பண்ணணுன்னா நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி யூஸ் பண்ண தேவையில்லை, மற்ற எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ட்ரையாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிரேவி வேணும்னா தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றினோம்னா கொஞ்சம் கிரேவியாக இருக்கும். இது கோல்டெல்லாம் எடுத்துரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சீசனில் நண்டு கிரேவி சாப்பிட்றது கோல்டு வராமல் பாதுகாக்கிறதுக்கு உதவும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆன் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லது, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து இப்போ தாளிக்கிறதுக்கு சோம்பு பவுடரும் பூண்டு நசுக்கி வச்சது ரெண்டும் போடுறேன். வெங்காயமும் நசுக்கி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கிறேன். சோம்பு, இடித்து வச்ச பூண்டு, இடித்து வச்ச வெங்காயம் எல்லாம் போட்டு நான் நல்லா முதல்ல வதக்கிக்கிறேன். பூண்டும் வெங்காயமும் இடித்து வச்சா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வேணாம் அப்படின்றவங்க கட் பண்ணியும் போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். வதங்கிட்டே இருக்குது. இதில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுறேன், அதுவும் வதங்கட்டும். அதில் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா மேஷ் ஆகி மசிஞ்சு வேகிறதுக்காக கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மேஷ் ஆகணும், தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா மேஷ் ஆகி வதங்கிட்டு இருக்கு. நான் அதில் இப்போ வந்து பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், 1 ஸ்பூன், பெரிய ஸ்பூனு. அதே மாதிரி ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். வதக்கிட்டு ஒரு வதக்கிட்டு கொஞ்சம் இதை ஃப்ரை பண்ண மாதிரி வதக்கிட்டு வந்து இதில் நண்டை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப்பு தண்ணி ஆட் பண்ணுறேன், இன்னும் ஒரு 1/2 கப்பு. நல்லா வேகட்டும். இப்போ நண்டும் அந்த மசாலாலாம் அதில் நல்லா ஏறி நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா கொதித்தோடனே நான் காட்டுறேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டாச்சு. இதை நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா நண்டு வெந்து வந்தோடனே அப்புறம் இப்போ நம்ம நண்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுன்னு அப்போ தேங்காயும் ஆட் பண்ணிட்டேன்ல. தேங்காய் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு காரம் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையானா நம்ம கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். பெப்பர் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா இந்த பெப்பரை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியோ கருவேப்பிலையோ தூவி இறக்க வேண்டியது தான்.
நல்லா கொதிக்குது பாருங்கள். சூப்பராக தேங்காயும் கலந்து செமி கிரேவியாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா காரம் கரெக்டாக தான் இருக்குது. வேணும்னா பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். சூப்பராக நம்மளுடைய நண்டு குழம்பு தலை கொதிக்குது பாருங்கள். நம்முடைய கலர்ஃபுல்லாக அந்த செமி கிரேவியாக நண்டு சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது போட்டு நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா கோல்டெல்லாம் சரியாயிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்ம பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். கோல்டுக்கு ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த அந்த நண்டு சூப்பு, நண்டு கிரேவி ரொம்ப நல்லது. இப்போ சுட சுட சூப்பராக மெடிசன் வேல்யூட நம்ம நண்டு கிரேவி சாப்பாட்டுக்கு ரெடியாக உட்காந்துருக்குங்க. சாப்பாடு போட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.